இந்த மரகத நாணயம் படத்துல ஒரு அந்த பச்சை கலரு கல், அந்த மரகத கல் தொட்ட உடனே ஒரு லாரி துரத்திட்டு வரும் பாத்தீங்களா, அவங்கள கொல்றதுக்கு. அந்த வண்டி எக்ஸ்க்ளூசிவா காமிச்சு தரேன். அதே மாதிரி இல்ல, என்ன கண்ணாடி தான் இல்ல, எல்லாம் இதுலயே செஞ்சு வச்சிருக்காங்க. அப்பா நீ ஆர்டிஸ்ட் நிரூபிச்சதான். சூப்பரா இருக்குதா நான் பாக்குறதுக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா வகை வகையா செஞ்சு வச்சிருக்காங்க இங்க நிறைய வண்டிகள். பின்ன மெதுவா டைம் கிடைக்கும் போது காமிச்சு தரேன்.